இந்த பிளாக் அண்ட் டெக்கர் மிஷின் அறந்தாங்கிலேருந்து அனுப்பியிருந்தாங்க. பேட்டரி பேக்கப் இல்லை, ஸோ வேறு பேட்டரி சேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பேட்டரி ஓப்பன் பண்ணிவிட்டு பழைய பேட்டரியில் இருக்கிற ப்ளஸ் அண்ட் மைனஸ் டெர்மினலை மட்டும் தனியாக வெட்டி எடுத்துக்கலாம். அதில் ரெட் அண்ட் பிளாக் வேறு சால்ட்ரிங் வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ 3 லித்தியம் பேட்டரியை ஸ்பாட் அவுட் வச்சு எடுத்துட்டு அதில் பிஎம்எஸோட B1ஐயும் B2ஐயும் மட்டும் சால்ட்ரிங் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் பேட்டரியோட பாசிட்டிவையும் டெர்மினோட பாசிட்டிவையும் பிஎம்எஸோட சால்ட்ரிங் வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டெர்மினோட நெகட்டிவை பிஎம்எஸோட பவர் நெகட்டிவ் சால்ட்ரிங் வச்சுக்கிட்டேன். லாஸ்ட்டாக பேட்டரியோட நெகட்டிவை பிஎம்எஸோட நெகட்டிவ்ல சால்ட்ரிங் வச்சுட்டா இப்போவே மிஷின் ரன் ஆகும். பேட்டரி கேஸில் 12 mm ட்ரில் பண்ணி சார்ஜிங் ஜாக்கெட் மாட்டிட்டு அதோட பாசிட்டிவை பிஎம்எஸோட பவர் நெகட்டிவ்லையும் நெகட்டிவை பிஎம்எஸோட சார்ஜ் நெகட்டிவ்லையும் சால்ட்ரிங் வச்சுட்டா ஒர்க் முடிஞ்சிச்சு. இப்போ கேஸை க்ளோஸ் பண்ணிட்டு மிஷினை ஸ்க்ரூ டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். சார்ஜிங் வோல்டேஜ் பார்க்கவும் பேட்டரி வோல்டேஜ் பார்க்கவும் மினி வோல்ட்மீட்டர் அடாப்டராக கொடுத்துருக்கேன். எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு உங்களுக்கு கொரியர் பண்ணியாச்சு. இது மாதிரி என்ன மாடல் பேட்டரியில் இருந்தாலும் ரிப்பேரில் ஆல்ட்ரேஷனுக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள்.